ஏய் திவீன், என்ன பண்ணுற? ஏண்டா எருமை மாடு. ம் செல்லக்குட்டியே, நான் இன்றைக்கி கிளாஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி கிளாஸ் எடுக்கணும். சார் வந்து புக்கு டேர்ன் பண்ணலான்னு பார்த்தா அப்படியே வந்து அழகாக வந்து உட்காந்துக்கிட்டான். எப்படி எப்படி படிக்கிறது நீனு வந்து சொல்லித்தரியா? ம் ஏண்டா ஏண்டா இது நல்லா இருக்காடா? இப்படி தான் உட்காந்துப்பாங்களா? திவீன், கொஞ்சம் வந்து குடிச்சிடலாம். ம் நம்ம படிக்கலாமா திவீனே? ம் உனக்கு சொல்லித்தரேன், ஓகேவா? ஏர் பொல்யூஷன் பற்றி நம்ம படிக்கலாம். இங்கே கவனிக்கணும், ஓகேவா? என்னது மீசியில் அழுக்கா இருக்கு? ஏண்டா எங்கடா போய் சுற்றிட்டு வந்த? அழுக்கா இருக்குது. சின்ன பிஞ்சு. அவன் எங்க லிங்கம் எங்க? 5 மணிக்கு உங்களால யாரை எந்திரிக்க சொன்னா? வேண்டா அச்சா, போய் தூங்கு போ.